நாங்கள் எங்கே போனோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பிளேஸ். அந்த பிளேஸுக்கு போகிறதுக்காக தான் இந்த லொக்கேஷனே அவங்க வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட் டே நாங்கள் போனது வந்து ஃபண்டேரா பார்க்குன்னு சொல்லிட்டு நான் இங்கே போகிறோம் பாருங்க, ஃபண்டேரா பார்க். அதுக்கு அடுத்தது வந்து அடுத்தது எங்கே போனோம்னா கிளவுட் ஃபாரஸ்ட் என்விரான்மெண்ட் சொல்லிட்டு ஃபண்டேரா பார்க் மாதிரியே தான் அதுவும் ஒரு பார்க். அதுவும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஃபண்டேரா பார்க் வந்து கண்டிப்பாக மறக்கவே மாட்டேன். தட்ஸ் மை ஃபேவரட் ஸ்பாட் அண்ட் என்னோட ஒரு பக்கெட் லிஸ்ட், எங்களோட ஒரு ட்ரீம் கம் ட்ரூனே சொல்லலாம். நாங்கள் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போனோம், ரொம்ப நாள் ஆசைப்பட்டிருந்தோம். ஸோ அது வந்து செக். அடுத்தது கிளவுட் ஃபாரஸ்ட்டும் அந்த மாதிரி ஒரு இடம் தான், அதுவும் ரொம்ப ஸ்பெஷல், ரொம்ப சூப்பராக இருந்தது, அதுவும் செக். அடுத்தது தேர்டாக ஒரு பிளேஸ் போயிருந்தோம், என்னென்னா செல்ஃபி பாண்டான்னு சொல்லிட்டு ஒரு இடம். அந்த இடம் ஓகே, அங்கே ஒரு சாக்லேட் ஃபேக்ட்ரி செட்டப் ஒன்று இருக்குது, அதுவும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட வீடியோஸ் எல்லாமே அப்கமிங் வந்துகிட்டே இருக்குது. மறக்காமல் அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல்லை தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான்